Which of the following species is not electrophilic in nature? Electrophilic. Electrophilicனா எப்படி இருக்கணும்? எலக்ட்ரான் வேணும். எலக்ட்ரான் loving. So அதுக்கு எலக்ட்ரான் வேணும். அப்போ this will be what? Electron deficient. எலக்ட்ரான் டெஃபிஷியன்ட் தான் நம்ம என்ன சொல்றோம்? எலக்ட்ரோஃபிலிக்னு சொல்றோம். இது நாட் கேட்டிருக்காங்க. இப்போ இங்க பிளஸ் இருக்கிறதுனால இதுவும் வந்து எலக்ட்ரான் டெஃபிஷியன்ட். இதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு மைனஸ் தேவைப்படுது. BH3. BH3ல பாத்தீங்கன்னா B போட்டு H போட்டு HH. ஸோ டோட்டல் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் பார்த்தீங்கன்னா 6 எலக்ட்ரான்ஸ் தான். அதாவது இங்க பாண்டிங்ல எத்தனை பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கு? 6 தான் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கு. நமக்கு ஆக்டெட்டுக்கு என்ன வேணும்? 8 எலக்ட்ரான்ஸ் வேணும். அப்போ இது வந்து எம்டியா இருக்கிறதுனால இட் இஸ் எலக்ட்ரான் டெஃபிஷியன்ட். இது வந்து எம்டியா இருக்கிறதுனால இது எலக்ட்ரானை வாங்கிக்கும். நெக்ஸ்ட் வாட்டர் எடுத்துக்கலாம். H3O பிளஸ் கொடுத்துருக்காங்க. வாட்டர் இல்லை, இது H3O பிளஸ். இந்த H3O பிளஸ்ல பாத்தீங்கன்னா இங்க பிளஸ்ஸா இருந்தாலும் நமக்கு ஆக்சிஜனுக்கு எத்தனை லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் இருக்கு? 2 இருக்கும். ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் தான் பிளஸ். அதாவது O இருக்கு. இது எப்படி பாண்டா இருக்குன்னா வாட்டர் வந்து H2O 2 பாண்ட் பேர் இருக்கும். இப்போ இந்த பாண்ட் பேருக்கு இது பண்ணி நமக்கு என்ன கிடைக்குதுன்னா இன்னொரு H வந்து பாண்ட் ஆகுது. அப்போ நமக்கு இங்க பிளஸ் கிடைக்குது. சோ இதுக்கு ஆல்ரெடி எலக்ட்ரான் இருக்கு. அப்போ எலக்ட்ரான் இருந்ததுன்னா இட் இஸ் நாட் என்னது? எலக்ட்ரான் டெஃபிஷியன்ட். ஈவன் தோ இங்க பிளஸ் இருந்தாலும் இங்க லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்குல்ல, அதனால இது வந்து நாட் எலக்ட்ரான் டெஃபிஷியன்ட். இப்போ அதுவே NO2 இருக்கு. N டபுள் பாண்ட் O, இங்க O. அப்போ இந்த நைட்ரஜனுக்கு எத்தனை லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்? ஒரே ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் தான். அந்த ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரானும் கொடுத்துட்டு என்னவாகுது? பிளஸ்ஸா இருக்கும்போது here it has no lone pair of electron. Lone pair of electron என்ன அர்த்தம்? நைட்ரஜன் அட்டாமிக் நம்பர் 7 1s2 2s2 2p3. ஸோ இந்த 2p3 மட்டும்தான் 1 2 3 இந்த பாண்டிங்ல பார்ட்டிசிபேட் ஆகுது. அவுட்டர் மோஸ்ட்ல இருக்கிற இந்த 2 எலக்ட்ரான் வந்து பார்ட்டிசிபேட் ஆகாததை நம்ம என்ன சொல்றோம்? லோன் பேர். இப்போ நமக்கு பிளஸ்னா என்ன அர்த்தம்? அந்த எலக்ட்ரான்ஸை கொடுத்துருது. இங்க நோ லோன் பேர். அப்போ இது வந்து எலக்ட்ரான் டெஃபிஷியன்ட் தான். இங்க வந்து என்ன இருக்கு? லோன் பேர் இருக்கிறதுனால இட் இஸ் நாட் எலக்ட்ரான் டெஃபிஷியன்ட். அப்போ ஆன்சர் வந்து என்னது? ஹைட்ரோனியம் அயான் H3O+.